guys, welcome to It's Me. இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னா என்னோட ஃப்ரிட்ஜ் டூர் தான். வாங்க guys பார்க்கலாம். Soon after. நான் புதுசாக வாங்கினான் இருந்தாலும் எனக்கு இன்றைக்கு தேவைகள் இருந்ததால் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டேன். இதில் இப்படி செக்ஷன்ஸாக இருக்குது. இது வந்து வெஜிடபிள்ஸ் செக்ஷன் அழகாக வச்சுருக்கிறேன். Here also something. Yes guys, இதுதான் என்னோட ஃப்ரிட்ஜ். இது மேல் செக்ஷன். இதுலேயும் நான் தேவைகளை வச்சுருக்கிறேன். எனக்குன்ற ஒரு ட்ரீம் ஃப்ரிட்ஜ் இருக்குது, ஆனால் இது வந்து இப்போது தேவைக்காக வேண்டி இருக்கிறேன். ட்ரீம் ஃப்ரிட்ஜையும் வாங்கிடுவோம்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். ரொம்ப நல்லா இருக்குமென்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நம்புகிறேன். என்னோட பெஸ்ட்டை நான் கொடுத்துருக்குறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.